99. ஓகே ஐ திங்க் வந்துட்டாங்க. ஹரே மாதாஜி கிருஷ்ணா. வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நாளைக்கு இதுல இருந்து இருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் ஹரே நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் தத் சத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ Hare மாதாஜி. Krishna. தேங்க்யூ. தேங்க்யூ ஹரே Hare கிருஷ்ணா. Krishna Mataji. Thank you Mataji. Thank you ஹரே Mataji. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மேம். பாய் மேம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே எல்லாருக்கும் கிருஷ்ணா. வணக்கம். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. ஹரே Hare கிருஷ்ணா Krishna மாதாஜி. Mataji. Pranams Mataji. Pranams Mataji. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம் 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 நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு 25வது ஸ்லோகம் இல்லையா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயே. நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. नमो विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी निधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. नमस्ते कृष्णा. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிஷோரி மாதாஜி வந்த உடனே நீங்க வந்திருக்கீங்களான்னு கேட்டாங்க. நீங்க அப்ப வரல மாதாஜி. ஆமா ஆமா. ஏன்னா அவங்களுக்கு லைவ் போறதுக்கு பார்த்தேன் நான். என்னுடைய இது நான் ஜஸ்ட் 5 நிமிஷம் கழிச்சுதான் நான் ஜாயின் ஆகினேன். ஏதோ இம்பார்ட்டன்டா உங்ககிட்ட கேட்கணும்னு நானும் நினைச்சிட்டேன். இல்ல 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 அது அவங்க லைவ் இன்னைக்கு பிரகாஷ் பிரபு இல்ல போல இருக்கு. ஆமா, அவர் வரவே இல்ல. அதனாலதான் அவர் இருந்தா அவர் லைவ் பார்த்துப்பாரு. சோ இப்ப ரெக்கார்டிங்ல பார்த்தேன். நான் ரெக்கார்டிங் வந்த உடனே உங்களை கேட்டாங்க. அங்க உள்ள என்ட்ரான உடனேயா ஏதோ பெரிய இம்பார்ட்டன்ட் இருக்கும் போல இருக்கு. அதான் மாதாஜியை கேக்குறாங்க, நீங்க வரல. நான் கரெக்டா 5:50க்கு தான் ஜாயின் ஆகினேன். அது ரெக்கார்டிங் பண்ணிருப்பாங்க. ரெக்கார்டிங் ஷேர் பண்ண பிறகு அப்லோட் பண்ண வேண்டியது. ஓகே ஓகே. எனக்கு கரெக்ட் டைம்க்கு ஜாயின் ஆகிறதுக்கு முடியறது கிடையாது காலையில. வேற யாருக்கும் தெரியாதா மாதாஜி? அது அங்க நிறைய பேர் இருக்காங்களே. தெரியல அது என்னன்னு. நான் எதுவுமே கண்டுக்கிறது இல்ல. நமக்கு சொன்னாங்களா செய்யலாம், அவ்வளவுதான் இல்லையா? அடுத்தவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, நமக்கு அது தெரியாது. இல்ல வந்ததுன்னு கேட்டாங்க. அவரே கூட கேட்பாரு சில சமயம். நீங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு வேற யாராவது கேட்டுட்டு இருப்பாரு. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த லாவண்யா மாதாஜியோட போன் நம்பர் வேணும் மாதாஜி. இங்க போட சொல்லுங்க, சாட்ல போட்டு எடுத்துக்கோங்க. சொன்னாங்க இல்லையா அந்த. என்கிட்ட இருக்கு, நான் உங்களுக்கு வேணா அப்புறமா நான் தரேன். ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இருங்க, நான் இந்த சாட்ல வேணா போடுறேன். நான் அவங்களுடைய நம்பர் ஓகே. நம்ம இன்னைக்கு 25வது ஸ்லோகம் இல்லையா? ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ்.
லாவண்யா மாதாஜி. இருக்கு என்கிட்ட, அப்புறமா நான் பார்த்து தரேன். தேங்க்யூ மாதாஜி. இல்லைன்னா அவங்களே வந்தா சாட்ல போட சொல்லி கேட்டேன். சரிங்க மாதாஜி. ஓகே, நேத்து நான் யாரையோ வாசிக்க சொல்லியிருந்தேன் நான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி, பிரேமா மாதாஜி சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஃபைன் ஃபைன் ஃபைன். அதுக்கப்புறம் நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே, ஆல்ரெடி புஷ்பா மாதாஜி உயர்த்தி இருக்காங்க. சோ 3 பேர் முடிஞ்ச பிறகு நீங்க வாசிங்க, சரிங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஃபைன். சோ பிரேமா மாதாஜி நீங்க வாசிங்க. 2வது வந்து ஜெயந்தி மாதாஜி, புஷ்பா மாதாஜி. அவங்க முடிஞ்ச பிறகு கலாவர்த்தி மாதாஜி. ஓகே, ஆக்ஷன். தக்ஷோ கிரஹீதார்ஹண சாதனோத்தமம் யக்ஞேஸ்வரம் விஸ்வஸ்ருஜாம் பரம் குரும் சுநந்தனநந்தாதி அனுகைவ்ருதம் முதாஹ கிருணன் பிரபதே பிரயதத் கிருதாஞ்சலி. எஸ், பிரேமா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தக்ஷோ கிரஹீதார்ஹண சாதனோத்தமம் யஜ்ஞேஸ்வரம் விஸ்வஸ்ருஜாம் பரம் குரும் சுநந்தநந்தாதி அனுகைர்விருதம் முதா கிருணன் பிரபேத பிரயத கிருதாஞ்சலி. பகவான் விஷ்ணு தக்ஷன் கிரஹீத ஏற்றுக்கொள்ளல், அர்ஹண உரிமையுள்ள, சாதன உத்தமம் வேள்வி பாத்திரம், யக்ஞ ஈஸ்வர அனைத்து வேள்விகளுக்கும் நாயகன், விஸ்வஸ்ருஜாம் அனைத்து பிரஜாபதிகளின், பரம குரு சுனந்த நந்த ஆதி அனுகைகி சுனந்தன் மற்றும் நந்தனை போன்ற துணைவர்களினால் விருத்தம் சூழப்பட்டு முதா மிகுந்த மகிழ்ச்சியுடன் கிருணன் மரியாதைக்குரிய பிரார்த்தனைகளை அர்ப்பணித்து பிரபேதே அடைக்கலம் புகுந்து பிரயத்தக அடங்கிய மனத்தை பெறுதல். ஆல் குளோரிஸ் கோஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. பகவான் விஷ்ணு வேள்விகளில் படைக்கப்பட்ட வழிபடு பொருட்களை ஏற்றுக்கொண்டவுடன் பிரஜாபதி தக்ஷன் மிக்க மகிழ்ச்சியுடன் அவருக்கு தனது மரியாதை மிகுந்த பிரார்த்தனைகளை தொடங்கினார். முழுமுதற் கடவுளே உண்மையில் வேள்விகளின் நாயகனும் பிரஜாபதிகளின் குருவும் ஆவார். மேலும் அவர் சுனந்தன் மற்றும் நந்தன் போன்றவர்களினால் கூட வணங்கி தொண்டு செய்யப்படுகிறார். மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. சோ இப்ப தேவர்கள்ல வந்து நிறைய வகை உண்டு இல்லையா? சோ அதுல வந்து ஃபேமிலி மாதிரியே நம்ம பாத்தீங்கன்னாக்கா யக்ஷர்கள் இல்லையா, கந்தர்வர்கள், கிண்ணறர்கள், கிம்புருடர்கள், இப்படியெல்லாம் வந்து ஃபேமிலிஸ் இருக்கு. ஸோ நிறைய அந்த வகையில வரவங்க எல்லாமே உண்டு. இந்த கிண்ணறர்கள், கிம்புருடர்கள், இந்த நாதஸ்வரம் அந்த ஆமா அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஃபேமிலிஸ் உண்டு. ஸோ அப்படி அந்த வகையில இவங்க நந்த சுனந்த அப்படிங்கிறவங்களும் உண்டு. ஸோ இங்கெல்லாம் ஒரு பிரஜாபதிகளுடைய கேட்டகரியில வரவங்க. ஏன்னா மேபி தே ஆர் த ஹையஸ்டா இருக்கலாம். ஸோ எனக்கு கூட அவங்கள பத்தி தெரியாது. ஸோ இங்க சொல்லி இருக்கிறதுனால அவங்களும் தேவர்கள்ல ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி மட்டும்தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். பின்னாடி எங்கேயாவது வரும்பொழுது நம்ம அதை பத்தி வாசிக்கலாம். ஓகே. தக்ஷோ கிரஹீதார்ஹண சாதனோத்தமம் யஜ்ஞேஸ்வரம் விஸ்வஸ்ருஜாம் பரம் குரும் சுநந்தனந்தாதி அனுகைர்விருதம் முதா கிருகண்ணன் பிரபதே பிரதயத் கிருதாஞ்சலி. தக்ஷன் கிரஹீத ஏற்றுக்கொள்ளல், அர்ஹணி உரிமையுள்ள, ஸ்நான உத்தமம் வேள்வி பாத்திரம், யக்ஞ ஈஸ்வரம் அனைத்து வேள்விகளுக்கும் நாயகன், விஸ்வஸ்ருஜாம் அனைத்து பிரஜாபதிகளின், பரம குரு சுநந்த நந்த ஆதி அனுகை சுனந்தன் மற்றும் நந்தனை போன்ற துணைவர்களினால்
விரதம் சூழப்பட்டு முதா மிகுந்த மகிழ்ச்சியுடன் கிருணன் மரியாதைக்குரிய பிரார்த்தனைகளை அர்ப்பணித்து. ரொம்ப அழகான வார்த்தை இல்லையா? கிருணன் அப்படின்னா மரியாதைக்குரிய பிரார்த்தனைகள். சோ அப்படின்னா ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான் நம்ம வந்து எப்பவுமே பிரார்த்தனைகள், என்னவோ எனக்கு நான் வேண்டேன் அப்படின்னு வேண்டக்கூடாது. பாவம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி இல்லையா? ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான் நம்ம வந்து இறைவனுக்கு வந்து பக்தி செலுத்தணும். அங்கே மரியாதை கலந்த அந்த வந்தனங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இங்க யார் செய்யறாங்க? ஆக்சுவலி தக்ஷன் செய்து கொண்டிருக்கிறான். பிரபத்தே அப்படின்னா அடைக்கலம், பிரபத்தின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் பிரபத்தே, அடைக்கலம், ஷெல்டர். ஸோ இறைவன் தான் நம்ம எல்லாருக்குமே வந்து நிரந்தரமான அடைக்கலம் இந்த ஆத்மாக்களுக்கு. பிரத்யக அடங்கிய மனதை பெறுதல். அதாவது அடங்கிய மனதை பெறுதல்னா பிரத்யக, பிரத்யத அப்படின்னா மனசு வந்து பக்குவத்தை பெற்றிருக்கக்கூடிய அந்த நிலையை தான் வந்து அடங்கிய மனதுன்ற பொருள் ஆக்சுவலி. சோ மனசை வந்து அடக்கணும். மனது அடங்கவில்லை என்றால் அது தன்னிச்சையாக செயல்படும், புலன்களுக்கு அடிமையாகிவிடும். அவ்வாறு வந்து செயல்படக்கூடிய செயல்கள்ல பாவம் புண்ணியம் எல்லாமே கலந்திருக்கும். ஆனால் பயிற்சியால வந்து நம்ம பயிற்சி செய்யப்பட்ட பிறகு அந்த மனது வந்து எவ்வாறு அது செயல்படணும்ன்ற அந்த பக்குவத்தை வந்து அடைந்திருக்கும். சோ தேவையற்ற அந்த செயல்களிலிருந்து அது விடுதலை அடைந்திருக்கும். சோ அப்படிப்பட்ட மனசுதான் வந்து அடங்கிய மனசு என்று அர்த்தம். சோ அப்படிப்பட்ட பக்குவத்தை இப்ப யார் அடைஞ்சிருக்கிறது? தக்ஷன் அடைஞ்சிருக்கான் இல்லையா? சோ அவனுடைய நிலையை வந்து இப்ப இவ்வளவு அமைதியாயிட்டான். எஸ் எஸ், அதுதான் வாழ்க்கையில ஒரு அடி இல்லையா? நம்ம எல்லாரும் கூட வாழ்க்கையில ஒரு பெரிய அடி வந்த பிறகு என்ன பண்ணோம்? நிறைய திருத்தங்கள் என்பது ஏற்படும். அது நாமளா திருந்தாதான் உண்டு. சிலது சொல்லி கேட்கக்கூடியவர்களும் உண்டு. சில பேருக்கு எவ்வளவு சொன்னாலும் கேட்கவும் மாட்டாங்க. அவங்களே ஒவ்வொன்றுத்துலயுமே அடிபட்டு தான் திருந்தி வாழணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ரகமான மனிதர்களும் உண்டு. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ரகம். சில பேர் எஸ் இவங்க நம்பிக்கை, இவங்க சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சுட்டு அவங்கள நம்பி வந்து கண்டிப்பா அதை புரிஞ்சுக்க முயற்சி செய்வாங்க. அதை வாழ்க்கையில வந்து அதாவது பௌதீகத்திலேயே நான் சொல்றேன், ஆன்மீகத்தை விடுங்க. ஆன்மீகம் யார் எடுத்துரைத்தாலும் கேட்கணும்னு தோணக்கூடியது, அது வந்து சாதாரண ஒரு இயல்பு தான். ஆனா பௌதீகத்திலேயே பக்குவமா செயல்படுறதுக்கான சில அறிவுரைகள் என்பது வழங்கப்படும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பதம் வந்து அந்த நபர் யார் ரிசீவ் பண்றாங்களோ அவங்கள பொறுத்துதான். அவங்க சொல்றவங்க மேல எவ்வளவு நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அதை பொறுத்துதான் அவங்க செயல்படுவாங்க. எவ்வளவுதான் நல்ல அவங்களா இருந்து சொன்னாலும் கூட சில சமயத்துல கேட்பவர்களுக்கு சொல்பவர்கள் மீது நம்பிக்கை இல்லைன்னா அவர்கள் உண்மையிலே இவர்களுக்கு நல்லது சொன்னா கூட அவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சோ ஆனா இங்கே இப்ப வந்து முழுமையாக தக்ஷனுடைய நிலையே மாற்றம் இல்லையா? ஆட்டு தலையோட தன்னுடைய நிலையை உணர்ந்து தான் செய்த தவறை அவன் உணர்ந்து இல்லையா? சோ சிவபெருமானிடத்துல வந்து அதாவது அவருடைய மன்னிப்பு பிளஸ் வந்து அவருடைய புகழாரங்களை பாடி பிறகு யக்னத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண பிறகு யக்னம் அவிர்வாகம் எல்லாம் செய்யும் பொழுது யக்னேஸ்வரரே வந்து அந்த கருட வாகனத்தில் வந்து அங்கே பகவானுடைய அந்த அழகான அந்த ரூபத்தை கண்டு அதுவும் வந்து புகழாரங்களை சூட்டிய பிறகு மேலும் வந்து இங்கே யாரை பற்றி இங்க பேசிக்கொண்டிருக்கிறோம்? தக்ஷனுடைய செயலை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். சோ பகவான் விஷ்ணு வேள்வியில் படைக்கப்பட்ட வழிபாட்டு பொருட்களை ஏற்றுக்கொண்டவுடன் பிரஜாபதி தக்ஷன் மிக்க மகிழ்ச்சியுடன் அவருக்கு தனது மரியாதை மிகுந்த பிரார்த்தனைகளை தொடங்கினார். That is how, because basically he is a Vaishnava இல்லையா? So he only surrendered himself to him. So இங்கே நம்ம ஒரு குவாலிட்டியை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். So we are all surrendered to the Supreme. That doesn't mean that we should disrespect the others இல்லையா? சோ ஒரு சாதாரண எறும்புக்கு கூட நாம வந்து ரெஸ்பெக்ட் உண்டு. அந்த எறும்பு கூட இந்த பிரபஞ்சத்துல வாழ்வதற்கு நாம வந்து அதுக்கு இடையூறு செய்யக்கூடாது. சோ அப்படி அந்த எறும்புக்குள்ளேயுமே பரமாத்மா இருக்கிறார். அதே மாதிரி தேவர்களுடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கிறார். சோ உண்மையிலே நாம் அவர்களுக்கு மரியாதைகள் செலுத்தணும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை நாம கண்டிப்பா செய்துட்டு தான் இல்லையா? ஆனா அங்கே மரியாதை கலந்த ஒரு இது வந்து செயலோட செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் எப்பொழுதுமே வணங்கக்கூடியது எம்பெருமான் தான். ஆனா சில காலகட்டங்கள்ல நாம வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை அந்தந்த ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது நாம அங்கே மரியாதை கலந்து நாம் எதையுமே கேட்க வேண்டியதில்லை அவங்க கிட்ட. we don't need to ask anything from the தேவதாஸ். தேவர்கள் கிட்ட இருந்து நம்ம எதுவுமே கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால்
அவர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை மட்டும் நாம் கண்டிப்பா செய்யணும். சோ அந்த ஒரு செயலை தான் தக்ஷன் வந்து ஏற்றுக்கொள்ள அவனுக்கு மனசு இல்லை. ஏன்னா அவன் தன்னுடைய நிலையை வந்து உயர்வாகவும் இல்லையா, அதே மாதிரி வந்து சிவபெருமானுடைய நிலையை வந்து தாழ்வாகவும் எண்ணியதால் வந்த வினைதான் இது. ஒருவருடைய வெளிப்புற தோற்றத்தை கண்டு நாம் அவர்களுடைய நிலையை வந்து எடை போடவே கூடாது. அது மிக மிக தவறானது. ஸோ அதாவது கடவுள் என்பவர் அவர் எந்த சூழ்நிலையிலுமே அவருடைய நிலையை வந்து நாம புரிஞ்சு கொள்ள முயற்சி பண்ணணும். அதை விடுத்துட்டு அவருடைய வெளிப்புற தோற்றத்தை கண்டு நாம வந்து தவறாக எண்ணக்கூடாது. இங்கே தக்ஷன் செய்த தவறு அதுதான். சோ அவர் சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கொண்டு திரியக்கூடிய பித்தன் அப்படியெல்லாம் நினைச்சு ஏதுமற்றவன் ஆண்டி இந்த மாதிரியான ஒரு நிலை. ஆனா உண்மையிலே அவரை மாதிரி கருணை உள்ளம் கொண்டவர் யாருமே கிடையாது சிவபெருமானை மாதிரி. அப்படி இவன் எவ்வளவு அவதூறு கூறிய போதிலும் அதை அவர் சகித்து கொண்டு அந்த இடத்தை விட்டு சென்றார். எதையுமே சொல்லல அவர் இல்லையா. அந்த சகிப்பு தன்மையிலுமே ஒரு பக்தனுக்கு இருக்க வேண்டிய ஹையஸ்ட் குவாலிட்டி அதுதான் இல்லையா, சகிப்பு தன்மை, ஹியூமிலியேஷன். சோ நம்மளை எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் அதை வந்து பெரிதாக கருதாமல் இருக்கக்கூடிய அந்த பாவம் நமக்கு வருமாது. நம்மளை யாராவது ஒரு வார்த்தை இப்ப நம்ம சொல்லிட்டா கூட இம்மிடியட்டா அதுக்கான கிளாரிபிகேஷன் கொடுத்து நான் அது கிடையாதுன்னு ப்ரூவ் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த வேலையே பண்ணுவோம் நம்ம இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியோடு இருக்கக்கூடியவங்க நம்ம. ஆனா சிவபெருமானுடைய நிலையை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். தட் இஸ் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் டிவைன் குவாலிட்டிஸ். சோ அதாவது இங்கே மங்களங்களும் அமங்கலங்களும் எல்லாம் ஒன்று போல பார்க்கக்கூடிய ஒரு தன்மை, அந்த மாதிரி ஒரு தன்மை வரும் பொழுதுதான் சகிப்பு தன்மையே வரும். எப்பொழுதுமே மங்களமான மட்டுமே எதிர்பார்த்துன்னு இருக்கக்கூடாது. அமங்கலமும் மங்களமும் இரண்டும் கலந்துதான் இந்த புவி வாழ்க்கை என்பதை நாம ஏற்றுக்கொள்ளணும். அதனால அமங்கலம் வரும்போது அதை வெறுத்து ஒதுக்கவும் கூடாது. வெறுமனே மங்களங்கள் இருக்கும் பொழுது அதற்காக நாம அகங்காரமும் படக்கூடாது. இரண்டையுமே நாம ஒன்றாக பாவிக்கக்கூடிய அப்படின்னா இரண்டும் இந்த பிரபஞ்சத்தில் நிகழக்கூடிய ஒன்றுதான் அப்படிங்கிற அந்த பக்குவத்தை நாம கொண்டு வரணும் மனச. பேசிக்கலி பகவத்கீதையே வாசிக்கிறது நம்ம மனப்பக்குவத்துக்கு தான், நம்முடைய நிலை உணர்வதற்கு தான். அதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. நாம யாரு, நம்ம கடமை என்ன, அப்புறம் நாம் எதை செய்யக்கூடாது, எதை செய்யலாம், இப்படி எவ்வாறு நாம வந்து நம்முடைய வாழ்க்கையை பக்குவப்படுத்திக்கிறது, இந்த அறிவுரைகள் தான் வந்து பகவத்கீதையிலே நமக்கு கொடுத்துருக்கு இல்லையா. நாம் யார் என்று தெரிஞ்சு கொள்வது, நமக்கும் இறைவனுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது இல்லையா, இந்த பிரகிருதியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது, நாம் எதனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கோன்ற தெரிஞ்சுக்கிறது. சோ எது மட்டும் நமக்கு வந்து நம்ம கையில இருந்து கொண்டு நம்ம ஆற்றுகின்றோம் என்பதை தெரிஞ்சுக்கிறது இல்லையா. சோ கர்மத்தை மட்டும் நம்ம இஷ்டத்துக்கு நாம செயல்படுறோம். அந்த சிறிய சுதந்திரத்தை வந்து தவறாக உபயோகப்படுத்தி அதை சரிவர உபயோகப்படுத்தினா நாம மீண்டும் வராத ஒரு தன்மையை நம்மளால ஏற்படுத்தி கொள்ள முடியும். சோ இப்படி இந்த மாதிரி நிலைகளை எல்லாம் ஒருத்தர் வந்து புரிந்து கொள்ள ஆரம்பித்தால் ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுடைய பக்தி பாவத்துல வந்து கண்டிப்பா பக்குவம் வரும். தன் நிலையை வந்து யார் உணர்கிறார்களோ அவர்கள் பக்தி பாவத்துல வந்து அசட்டையா இருந்து செய்யவே மாட்டாங்க. ஸோ தே வில் பி வெரி கேர்ஃபுல் ஒவ்வொரு காரியத்துமே. இன்னைக்கு பிரேமா மாதாஜி ரொம்ப அழகான ஒரு விளக்க உரை கொடுத்தாங்க. எவ்வாறு வந்து நம்ம வந்து இது என்னது டிடி கிச்சன்ல வந்து நம்ம வந்து இறைவனுக்கு நாம் உணவு படைக்கின்றோம் என்றால் அதற்கான பாவம் என்ன, பக்தி சதாச்சாரிலேயே நம்ம படிச்சிருப்போம், ஆனா எவ்வளவு தூரத்துக்கு மனசுல பதிஞ்சிருக்கும்ன்றது தெரியாது. ஸோ இதை நான் மேங்களூர் இஸ்கானுக்கு போகும்போது அங்க நான் இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டேன். டிடி கிச்சன் அதே எல்லாருமே நீங்க எல்லாரும் வந்தவங்களோட பார்த்துருப்பீங்க இல்லையா. ஸோ அதுக்கு இனிஷியேஷன் எடுத்திருக்கணும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது வந்து பிராமணிக்கல் இனிஷியேஷன் தான் மெயினே. அது இல்லாத பட்சத்துல அடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேஷனாவது எடுத்திருக்கணும், இது ரெண்டாவது. மூணாவது வந்து எதையுமே சாப்பிட்டு இருக்கக்கூடாது, இல்லைன்னா சாப்பிட்டு அப்படி தவிர்க்க முடியாத சூழ்நிலையில நம்ம சாப்பிட்டு இருந்தா குளிச்சுட்டு நம்ம வந்து மீண்டும் வந்து we have to come to the டி அதாவது கடவுளுக்காக உணவு படைக்கிறோம்னா இந்த செயல் செய்யும் பொழுது இவ்வாறுதான் நம்ம செய்யணும். ஸோ சாரி அதாவது இஸ் எ மஸ்ட். ஓகே, அதாவது நம்ம வந்து இது புடவை உடுத்தி தான் வந்து நைவேத்தியம் இதுக்கே போகணும், அதுதான் அந்த கலாச்சாரம். மேலும் புடவையை உடுத்தின்ற பிறகு வெறுமனே அதாவது லூஸ் டாக்ஸ் எல்லாம் பேசவே கூடாது. அந்த இடத்துல அமைதி காத்து வேணும்னா மகாமந்திர ஜபத்தை நம்ம மனதளவுல சொல்லிண்டே நாம வந்து செய்யலாம். அன்னெசரி அன்வான்ட் ஸ்பீச் நம்ம கண்டிப்பா பண்ணக்கூடாது, ஃபோக்கஸ்டா பண்ணணும். ஏன் அன்வான்ட் ஸ்பீச்னாக்கா
இப்ப நம்ம வந்து 2 பேர் டிடி கிச்சன்ல இருக்காங்கனாக்கா அப்ப நம்ம கதை பேச ஆரம்பிப்போம் இல்லையா, இவனை பத்தி அவனை பத்தி இல்லையா, அவ இப்படி பண்ணா இவன் அப்படி பண்ணா. சோ அந்த உணவுல என்ன பாவம் வந்து கொண்டு போகும்னா நம்ம மனசுல என்ன பாவம் இருக்கோ அது அப்படியே அந்த உணவுக்கும் டிரான்ஸ்பர்மேஷன் ஆகும். சோ அந்த டிரான்ஸ்பர்மேஷன் ஆகக்கூடிய அந்த உணவு வந்து நம்ம என்னதான் இறைவனுக்கு படைத்தாலும் அது எல்லாமே நிவர்த்தி பண்ணி பகவான் கொடுத்தாலும் முழுமையான பலன் வந்து அது பிரசாதமாக மாறவே மாறாது. சோ அங்கே பக்தி கொண்டு இறைவனுக்கு நாம உணவு படைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால நம்ம யார்கிட்டயுமே பேசாம இருந்து இல்லையா, சுத்தமாக இருந்து போத் இன்டர்னல் எக்ஸ்டர்னல். ஸோ இன்டர்னல் பியூரிஃபிகேஷன் எப்படி ஆகும், பகவானுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டு. ஓகே, வெளியில வந்து குளிச்சு நம்ம வந்து புடவையை உடுத்தி அங்கே வந்து மடியா இருந்து செய்யணும். ஸோ அவ்வாறு நாம வந்து செய்யக்கூடிய அந்த உணவு, அதாவது வந்து இறைவனுக்கு நாம் நைவேத்தியமாக படைக்கும் பொழுது கண்டிப்பாக அது பாவம் இழக்கப்பட்ட ஒரு பகவான் அதை ஸ்வீகரிப்பார். மேலும் அது உன்னதமான பிரசாதமாக மாறி அது வந்து யாருக்கு கொடுத்தாலும் அவருடைய வாழ்க்கையில வந்து அவர்கள் நன்னிலை பெறுவார்கள். ஸோ இத்தனை இதுவுமே வந்து சொன்னாங்க அவங்க. ஸோ கிளீனா இருக்கணும், ஸோ அதாவது அன்னெசரி திங் பேசக்கூடாது இல்லையா, முடிஞ்சா நீங்க மகாமந்திர ஜபத்தை சொல்லுங்க. அந்த சமயத்துலதான் ஃபோன் கால் அட்டன் பண்றது, அந்த சமயத்துலதான் வந்து வாட்ஸ்அப் அட்டன் பண்றது இல்லையா. ஸோ இஃப் யூ ஆர் வெரி மச் டிஸ்ட்ராக்டட் அண்ட் டூயிங் த திங்ஸ், அதே பாவம் தான் அந்த உணவிற்கும் வந்து எடுத்து செல்லப்படும். அப்போ முழுமையா வந்து நம்ம அந்த இடத்துல வந்து we are not able to do. தவிர்க்க முடியாத காலத்துல கால் வரும்போது நம்ம வெளியே போய் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள வரணும். அங்கேயே வச்சுக்கிட்டு நம்ம இப்படி வச்சுக்கிட்டு நம்ம வேலையை செய்யக்கூடாது. ஓகே, இத்தனை பாவத்தை கொண்டு நாம வந்து பக்தி கொண்டு இறைவனுக்காக நாம உணவை படைத்தால் நம்ம கோயில்ல செய்யக்கூடிய பிரசாதத்திற்கு சமமாகிவிடும். அது உண்மையிலே அதுதான். இந்த பாவம் நம்மளால வீட்டுல எடுத்துட்டு வர முடியறது இல்லை. அதனால கோயில் பிரசாதம் ஏன் அவ்வளவு சுலபமா இருக்குன்னா, நமக்கு பாவத்துல இருந்து விளக்கப்படுதுன்னா அங்கே இந்த நியமங்கள் எல்லாமே பெர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. அதனாலதான் அந்த பிரசாதம், அந்த நைவேத்தியம் வந்து பிரசாதமாக மாறுகிறது. நம்ம வீட்டுல அந்த பக்குவம் வர்றது கிடையாது. ஏன்னா நமக்கு நிறைய இடையூறுகள் வந்து வரும் இல்லையா. அதை வந்து முதல்லயே நம்ம வந்து இதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணி இந்த 1 hour வந்து யார்கிட்டையும் பேசாம வந்து நம்ம செய்யறதுக்கான அந்த பிராப்தத்தை வந்து இறைவன்கிட்ட வேண்டணும், குரு மகாராஜிட்ட வேண்டணும். இந்த மாதிரி நம்ம செயல்கள் செய்யும் பொழுது அங்கே இவ்வளவு நான் உங்களுக்கு எதுக்கு சொல்றேன்னா, இங்கே நம்ம பிரஜாபதியா சீஃப் பிரஜாபதியா இருக்கக்கூடிய தக்ஷன் அவன் எவ்வாறு தன்னுடைய மரியாதை கலந்த பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறான் என்பதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ அவனுடைய பாவம் போத் இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் இல்லையா, அந்த பாவத்தை நாம நோக்க வேண்டும். ஸோ இது வாழ்க்கையில நமக்கு எப்படி அப்ளை பண்ணணும்ன்றதையும் ஒவ்வொரு படியிலுமே நாம் இவ்வாறு நம்முடைய பக்குவத்தை, ஒன்று பிரசாதம், இன்னொன்னு வந்து நம்ம புஷ்பத்தை சாத்துறது இல்லையா, எந்த பக்தி செயல் செய்தாலும் அதுல வந்து முழுமையா ஈடுபட்டு செய்யும். அதுதான் ரொம்ப முக்கியம். விட்டேத்தியா இருந்து நம்ம கண்டிப்பா செய்யவே கூடாது. ஸோ ஏனாதானோன்னு செய்யக்கூடாது. ஸோ அது அந்த மாதிரியே பாவத்தை கொண்டுதான். அது நம்ம ஆல்ரெடி பகவத்கீதையில படிச்சிருக்கோம். நாம் எந்த அளவுக்கு சமர்ப்பணமாகி இறைவனுக்கு நம்ம திருத்தொண்டு புரிகிறோமே, பகவான் அதற்கேற்றவாறே பலன்களை புரிகிறார் என்று நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, பகவத்கீதையிலே படிச்சிருக்கோம். அதனால்தான் நமக்கு ஏன் இன்னும் நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா அதற்கான காரணம் வந்து இதுதான் அப்படிங்கிறத வந்து நாம நிறைய ஸ்லோகங்கள் வாயிலா தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இவ்வளவு தெரிஞ்சும் நாம சேம் ஓல்டு அதே தப்பதான் நாம மீண்டும் மீண்டும் பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா. தவிர்க்க முடியாத காரணங்களால் சில சமயத்துல நடந்துவிடும், சில சமயத்துல வந்து நாமளே கேர்லெஸ்ஸா இருந்து செய்யவும். சோ முழுமுதற் கடவுளே உண்மையில் வேள்விகளின் நாயகனும் பிரஜாபதிகளுடைய குருவும் ஆவார். மேலும் அவர் சுனந்தன் மற்றும் நந்தன் போன்றவர்களால் கூட வணங்கி தொண்டு செய்யப்படுகிறார். ஸோ இந்த மாதிரி வந்து அவர்கள் வந்து இந்த நந்தன் சுனந்தனை பத்தி நம்ம எங்கன்னு கண்டுபிடிச்சு பார்க்கலாம் அது என்னன்றது வந்து. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் தக்ஷ உவாச்ச சுக்தம் ஸ்வதாம்னி உபரதாகில புத்தி அவஸ்தம் சின்மாத்ரம் ஏகம் அபயம் பிரதிஷித்ய மாயாம் திஷ்டம் தெய்வ புருஷத்வம் உபேத்ய தஷ்யாம் ஆஸ்தே பவான் அபரிசுத்த இவாத்மதந்திரஹ. எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. दक्ष शुद्धं स्वदाम्नि
உபரதாகில புத்தி அவஸ்தம் சின்மாத்திரம் ஏவம் அபயம் பிரதிசித்திய மாயாம் திஷ்டம் தயைவ புருஸ்த்வம் உபேத்ய தஸ்யாம் ஆஸ்தே பவான் அபரிசுத்த இவாத்மதரக தக்கன் உவாச கூறினார். சுத்தம் ஸ்வதாம்னி உமது இருப்பிடத்தில் உபரத அகில முற்றிலும் பின்னால் திரும்பிய புத்தி அவஸ்தம் புத்தி அவஸ்தை சின் மாத்திரம் முற்றிலும் ஆன்மீகமான ஏகம் இரண்டற்ற ஒன்று அபயம் அச்சமின்றி பிரதிசித்திய கட்டுப்படுத்தி மாயா பௌதீக சக்தி திஷ்டன் இருக்கின்ற தயா அவருடன் மானய ஏவ உறுதியாக புருஸ்துவம் கண்காணிப்பவர் உபேத்திய உள்ளே நுழைகின்ற தஸ்யாம் அவளுள் ஆஸ்தே இருக்கிறது பவான் தாங்கள் அபரிசுத்த தூய்மையற்றது இவ போன்று ஆத்ம தத்ர சுய நினைவு உடையவர். முழுமுதற் கடவுள் கூறினார். மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுள் கூறினார். தக்கன் பிரார்த்தித்தார். எனது வணக்கத்துரிய பகவானே, அனைத்தும் யூக நிலைகளுக்கும் மேலானவராக விளங்குகிறீர். நீவீர் முற்றிலும் ஆன்மீகமானவர். அச்சம் என்பதே அறவே இல்லாதவர். பௌதீக சக்தியினை எப்போதும் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பவர். பௌதீக சக்தியின் நீவீர் தோன்றிய போதிலும் உன்னதமான நிலையில் இருப்பவர். எப்போதும் உலகியல் குற்றங்களினின்றும் விடுதலை பெற்றவராக நீங்கள் விளங்குகின்றீர். ஏனென்றால் நீவீர் முற்றிலும் தன்னிறைவு பெற்றவர் ஆவீர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. புஷ்பா மாதாஜி அடுத்து. ருத்விஜ ஊஷுஹு தத்வம் நாதே வயம் அஞ்ஞான ருத்ர சாபாத் கர்மணி அவக்ரஹதியோ பகவன் விதாமஹ தர்மோபலக்ஷணம் இதம் த்ரிவ்ருத்த அத்வராத்யகம் நாதம் யத் அர்த்தம் அதிதெய்வம் அதோவ்யவஸ்தஹ. எஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ருத்விஜூசுக தத்வம் நதேவயம் அனஞ்சனருத்ரசாபாத் கர்மணி அவக்ரஹ தியோ பகவன் விதாமக தர்மோபலக்ஷணம் இதம் த்ரிவ்ருத்த அத்வரதாக்யம் ஞாதம் யத்தர்த்தம் அதிதெய்வம் அதோ வியவஸ்தாக. ருத்விஜக புரோகிதர்கள், ஊசுக கூறத் தொடங்கினர். தத்துவம் உண்மை, ந இல்லை, தே உமது மேலாண்மை மிக்க, வயம் நாங்கள் எல்லாம், அனந்தன ஜட மாசுகளில் நின்று, ருத்ர சிவபெருமான் ஸ்வாத் அவரது சாபத்தினால், கர்மனி பலந்தரும் செயல்களில், அவகிரக மிகுந்த பற்றுடையோராய், தியக இது போன்ற புத்தியினால், பகவன் ஓ பகவானே, விதாமக அறிதல், தர்ம சமயம், உபவட்சணம் சின்னமாக, இதம் இந்த, த்ரிவிருத்த வேத ஞானத்தின் 3 துறைகள், அத்வர வேள்வி, ஆக்கியம் நாமத்தின் ஞாதம் நாங்கள் அறிந்த, யத் அந்த அர்த்தம் விஷயத்திற்காக, அதிதெய்வம் தேவர்களை வணங்குவதற்காக, அதக இந்த வியவஸ்தா ஏற்பாடு. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். புரோகிதர்கள் தங்கள் பிரார்த்தனையில் கூறினர், ஓ பௌதீக மாசுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பகவானே, சிவபெருமானது வீரர்களின் சாபத்தினால் நாங்கள் பலந்தரும் செயல்களில் பற்றுடையவர்களானோம். இவ்விழி உள்ள நிலையினால் உம்மை பற்றி எதுவும் அறிந்திலம். அதற்கு மாறாக வேள்வி சடங்குகளை செய்ய வேண்டும் என்ற வேண்டுதலினால் நாங்கள் இப்பொழுது வேத அறிவின் 3 நெறிமுறைகளுடன் ஒன்றி போயிருக்கிறோம். நீரே தேவர்களுக்கு உரிய அவர் பாகத்தினை விநியோகிக்கும் ஏற்பாட்டினை செய்திருக்கிறீர் என்று நாங்கள் அறிவோம். பொருளுரை. வேதங்கள் திரைகுண்ய விஷயா வேதாக என்று அறியப்படுகின்றன. பாகவதம் 2.45. வேதங்களை கற்க வேண்டும் என்னும் ஆவலுடைய மாணாக்கர்கள் வேதங்கள் கூறுகின்ற சடங்குகளில் மட்டுமே மிகுந்த பற்றுடையோராய் இருக்கின்றனர். ஆகையினால் வேதம் பயிலும் இவர்கள் வேதத்தின் இறுதி லட்சியம் பகவான் கிருஷ்ணர்
அல்லது விஷ்ணுவை உணர்வதே என்பதை அறிந்தனர். வேதங்களின் அடிப்படை கவர்ச்சிகளை கடந்து வந்தவர்கள் உலகில் மாசுபடாத பகவான் கிருஷ்ணரை ஒருவாறு உணர்ந்து கொள்கின்றனர். ஆகையினால் பகவான் விஷ்ணு இங்கே அனஞ்சன பௌதிக மாசுக்களில் இருந்து விடுதலை பெற்றவர் என்று அழைக்கப்படுகிறார். பகவத்கீதையில் 2.42 பக்குவமற்ற வேத அறிஞர்களை பகவான் கிருஷ்ணர் கீழ்கண்டவாறு மறுத்தளிக்கிறார். யாம் இமாம் புஷ்பிதாம் வாசம் பிரவதந்தி அபிபஸ்திதக வேதவாத ரதா பார்த்த வாண்யத் அஸ்தீதி வாதினக. சிறுமதியுடையோர் வேதங்களின் மென்மலர் சொற்களில் பற்று கொண்டு அதைவிட சிறந்தது வேறொன்றும் இல்லை என்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கலாவதி மாதாஜி. சதஸ்ய ஊஷுः உத்பதி அத்வனி அசரண ஊரு க்லேக்ஷ துர்கேந்திர கோக்ரஹ வயலான் விஷ்டே விஷய மிருகத்ரிஷி ஆத்மகே கேஹோருபாரஹ द्वन्द्व स्वप्रे कलामृगभये सोगदावत् सार्थः पादौघस्ते सरनद खदायादि कामे पृष्टः. हरे कृष्ण माताजी. सदस्यावुषुः उद्बति अत्वनि असरण उरु क्लेश दुर्गेन्त कोक्र व्यलान् विस्ते विषय मृक त्रिषि आत्म को के कोरुपराग द्वन्द्व स्वप्रे कल मृक पुगे सोग तवे न्यसातः पादेन कस्ते शरणद कदा यादि कामे பஸ்ருஷ்டக. சதஸ்ய வேள்வி சாலையில் இருந்தோர் ஊசு கூறினர். உற்பத்தி மீண்டும் மீண்டும் ஜனன மரணத்தில் அத்வானி பாதையில் அசரண தஞ்சம் புகுவதற்கு இடமின்றி உரு சிறந்த வேச துன்ப நிலை துக்கே அச்சக்கோட்டையினுள் அந்தக இறுதி உக்ர கொடிய வியாழ பாம்புகள் அந்திஷ்டே மொய்க்கப்பட்டு விஷய பௌதீக இன்பத்தில் மிருகாத்ரிஷி காணல் நீர் ஆத்ம உடல் கேக இல்லம் உரு கணந்த பாரா சுமை வத்வ இளமை ஸ்வப்ரே துளைகள் இன்ப துன்ப பள்ளங்கள் கல கொடிய மிருக்க விலங்குகள் பயே அச்சங்கொண்டு சோக தாவி சோக புலம்பல் என்னும் காட்டுத்தீ அஞ்ஞ அந்த துஷ்டர்களின் நலனுக்காக பாத ஓக உமது தாமரை திருவடியின் சரணம் தே உமக்கு சரணத சரணிப்பது கதா அப்பொழுது யாதி மறையும் காம உபஸ்ருஷ்ட பீடிக்கப்பட்டுள்ள அனைத்து ஆசைகளும். மொழிபெயர்ப்பு. அவ்வேள்வி சாலையில் கூடியிருந்த அனைவரும் பகவானிடம் கூறினர். அச்சந்தரும் அரணுக்குள் காலம் என்னும் நாகம் தீண்டுவதற்கு காத்திருக்க அதனுள் துன்ப வாழ்க்கை வாழும் அனைவருக்கும் நீரே இறுதி புகலிடமாக விளங்குகிறீர். இவ்வுலகம் முழுவதும் இன்ப துன்பம் எனும் பள்ளங்கள் நிறைந்தது. மேலும் கொடிய விலங்குகளும் எப்போதும் தாக்குவதற்கு தயாராக இருக்கின்றன. அச்சத்தி அருகில் எரிந்து கொண்டிருந்தும் காணல் நீர் கவர்ச்சியில் ஆட்பட்டோருக்கு அவற்றினின்று அடைக்கலம் இல்லை. இவ்வாறு மூட மனிதர்கள் பிறப்பு இறப்பு எனும் சுழற்சியில் வாழ்ந்து கொண்டு அவர்கள் கடமையினை நிறைவேற்றுவதற்கு அதிக துன்பம் கூறுகின்றனர். இப்படிப்பட்டவர்கள் உமது திருவடி தாமரைகளை சரணடைவது எப்போது என்பதை யாங்கள் அறியோம். பொருளுரை. கிருஷ்ண உணர்வு இல்லாத மனிதர்கள் எத்தகைய நிலையற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர் என்பதை இச்லோகம் எடுத்துரைக்கின்றது. இச்சூழ்நிலை கோளாறுகள் எல்லாம் கிருஷ்ண பக்தி இயக்கமானது இது போன்று குழப்பமும் துன்பமும் அடைந்த மனிதர்களின் விடுதலையை நோக்கமாக கொண்டது. ஆகையினால் அதன் பணி மனித உலகிற்கே சிறந்த நிவாரணம் அளிப்பதாகும். அதன் தொண்டர்கள் உயிர்குலத்தின் உற்ற நண்பராக விளங்கிய பகவான் சைத்தன்யரின்
திருவடிகளை பின்பற்றும் மிகச்சிறந்த நலன் விரும்பிகள் ஆவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓகே, நம்ம இது முடிச்சிட்ட பிறகு இன்னும் நெக்ஸ்ட் பத்மா மாதாஜி, சேதுலட்சுமி மாதாஜி. சோ இப்ப நாம வாசிக்கிறது இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே தேவர்கள் எல்லாமே இறைவன், அதாவது பகவான் விஷ்ணுவுக்கான பிரார்த்தனைகள். முதல்ல தக்ஷன் பிரார்த்தித்தான் இல்லையா? அதாவது 26வது ஸ்லோகம் நம்ம படிச்சிட்டோம். சோ அவனுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே அவன் ரொம்ப அழகா சொல்றான் இந்த இடத்துல. 26வது ஸ்லோகம் நான் உங்களுக்கு இதுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையா? இப்ப நாம 27 மாதாஜி பௌதீக சக்தின்னு அது என்ன மாதாஜி? பௌதீக சக்தியினை எப்போதும் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பார். பதம் 26ல. பௌதிக சக்தி என்பது நாம வாழக்கூடியது இந்த மெட்டீரியல் எனர்ஜி தான், எக்ஸ்டர்னல் எனர்ஜி, பகிங்கிற சக்தி. பகவான் ஆமா, பகரங்க சக்தி அவருடைய கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. அவரிடம் பிரிந்து வந்த 8 ஜடசக்திகள்லயே அது அவருக்கும் அந்த ஜடசக்திகளோட அவருடைய இயற்கை, அவர் உண்மையான இயற்கை முழுதுமாக ஆன்மீகம் கொண்டது இல்லையா? ஆனா இந்த பௌதிகத்தையும் அவர் தான் கட்டுப்படுத்தின்னு இருக்கார். அவரிலிருந்து தான் வந்ததுதான் இது எல்லாமே. ஓகே, சோ நாம் எல்லாருமே இங்க வி வாண்ட் டு ரூல் இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல நாம் இங்க ஆளணும் அப்படிங்கிற ஒரு இது, நம்முடைய அகங்காரம், அத்தகைய குவாலிட்டிஸ் எல்லாமே ஆன்மீக உலகத்துல வச்சு நம்ம இருக்க முடியாது. அதுக்குன்னு தனியா ஒரு இடத்துல எப்படி ஹாஸ்பிட்டல்ல பேஷண்ட் ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு டிசீஸ் இருக்கிறவங்களை எங்க வீட்டுல வச்சுக்கிட்டு பார்க்க முடியுமா நம்மளால? கண்டிப்பா முடியாது. அதனால அந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல என்ன பண்ணுவோம், நம்ம ஹாஸ்பிட்டல் எடுத்து போய் அட்மிட் பண்ணிடுவோம். அது மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய இந்த பௌதீக நோய் அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய இந்த அகங்காரம், நமக்கு இருக்கக்கூடிய பொறாமை, காமம், இது எல்லாமே இதை கொண்டு நம்மள ஆன்மீக உலகத்துல வச்சா அந்த ஆன்மீக உலகமே கரப்ட் தான் ஆயிடும். அதுக்காக தான் பகவான் நம்ம இங்க வரணும்னு நினைக்கிறதுனால இந்த உலகத்தை நாம பார்க்கணும், இந்த உலகத்துல நாம் ஆளணும், இந்த உலகத்துல ஆதிக்கத்தை செலுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயங்களை கொண்ட நாம இந்த பிரபஞ்சத்துல அவதரிக்கிறோம். இதுல எல்லாருமே விதிவிலக்கு கிடையாது, எல்லாருமே ஒன்றுதான். ஆனா இங்க வந்த பிறகு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை உபயோகப்படுத்தி நம்மள நாம பக்குவம் கொள்றது, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாம மிஸ் பண்ணக்கூடாது. இன்னைக்கு நம்ம பிரேம மாதாஜி ரொம்ப அழகா ஷீ சைட்டட் அவுட். ஆக்சுவலி நாம எல்லாம் இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம்ல சேருவோம், நமக்கெல்லாம் இந்த கிருஷ்ண பக்தி என்பது வரும், நாம பகவத்கீதை பாகவதம் வாசிப்போம் அப்படின்லாம் ஏதாவது நம்ம இந்த கிளாஸுக்கு ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்ததா? கண்டிப்பா கிடையாது. சைத்தன்ய மகாபிரபுனுடைய கருணை தான் இது. அவர் ரொம்ப அவருக்கு நல்லாவே தெரியும். she quoted this very nice realization actually. நம்ம எல்லாருமே குறை உடைய புலன்களோட பிறந்தவங்க, குறை ஆயுளோடு, அல்ப ஆயுஷு இல்லையா? கலியுகத்துக்கே இருக்கக்கூடிய ஒரு பண்பு அல்ப ஆயுஷு. அதுக்கப்புறம் நமக்கு பொறாமை இல்லையா? நம்முடைய குணாதிசயங்கள் எல்லாமே பக்குவமான குணாதிசயங்கள் கிடையாது. நம்முடைய செயல்கள் எல்லாமே பக்குவமானது கிடையாது. நம்ம பிரஜல்பா பேசுறவங்க, அடுத்தவங்களை பற்றி அவதூறு பேசுபவர்கள், இந்த மாதிரியான நிலைகளில் இருப்பவர்கள். வெறு அப்படின்னா சீக்கிரத்திலே நிறைய பாவங்களை சேர்க்கக்கூடியவர்கள் தான் நாம. அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டியோட தான் நாம இந்த மாதிரி குவாலிட்டி இருக்கிறவங்களெல்லாம் ஒரு இடத்துல கண்டிப்பா, எப்படி ஹாஸ்பிட்டல்ல அமிச்சு நம்மளை கியூர் பண்ணி அதுக்கப்புறம் தான் கிளியர் பண்ணி தான் நோய் நொடி அற்றுதான் நம்மள எப்படி வீட்டுக்கு அழைச்சிட்டு போறோமோ, அதே மாதிரிதான் இந்த பௌதிக உலகம் எனக்கூடிய இந்த ஹாஸ்பிட்டலுக்கு, இந்த ஜெயிலுக்கு நம்மள அனுப்பிச்சிருக்கார் பகவான். ஆனா இந்த இருக்கக்கூடிய ஆப்புலன்ஸ்லயே நாம மயங்கி இதுவே ஆனந்தம் என்று எண்ணிக்கொண்டு நாம அதுலயே வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? எப்படி அதாவது ஒரு ஹாக் மாதிரி, அதாவது பன்றி மாதிரி. பன்றி என்னதான் நம்ம குளிச்சு பண்ணாலும் அது அந்த டர்ட்டியான ஒரு இடத்துக்கு தான் போய் சேரும் இல்லையா? அந்த மாதிரிதான் நம்முடைய புத்தியும் நம்ம எவ்வளவுதான் நம்ம கிளீன் பண்ணலன்னா கண்டிப்பா நாம அந்த டர்ட்டி பிளேஸ் மாதிரிதான் நம்மளுடைய மனசு. அதை தான் நம்ம கொண்டு இந்த இடத்துல செயல்பட்டு கொண்டே இருக்கிறோம். நம்முடைய உண்மையான நிலையை நாம கண்டிப்பா உணர ஆரம்பிக்கணும். ஸோ ஹவு வி ஆர், நம்ம அவ்வளவு பியூர் கிடையாது. ஸோ நம்ம ஒவ்வொரு விஷயத்திலுமே நம்ம எப்படி கையாளுறோம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று ஆக்சுவலி வாழ்க்கையில. ஸோ அடுத்தவங்களோட நம்ம எவ்வாறு பழகிறோம், அடுத்தவங்களுடைய செயல்களுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம், நம்ம சுயநலமா மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்கோமா, எந்த ஒரு செயல் செய்தாலும் அது நமக்கு அது புண்ணியம் வருமானு செய்யறோமா, இதெல்லாம் தவறான ஒன்று, மிக மிக தவறான ஒன்று. இதெல்லாம் கேட்ட பிறகு கூட நம்ம அதே பாலிசி ஃபாலோ பண்றோம்னா அது கேட்காம இருக்கிறவங்களே பெட்டர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கேட்ட பிறகு கூட நம்ம திருந்தலைன்னா, ஸோ இதை விட கேட்பாமல் இருக்கவங்களே அவங்க செய்யற தவறுகளே நாம ஏற்றுக்கொள்ளலாம் இல்லையா? ஸோ முதல்ல இங்க
தக்ஷன் வந்து யாரு புகழாரங்களை சூட்டுகிறார். நெக்ஸ்ட் ருத்விஜ் ஊசுகு. ருத்விஜம் என்று யார் என்றால் புரோகிதர்கள். சோ அங்கே யாகசாலையில் இருந்த புரோகிதர்களை பற்றி, அந்த நந்த சுனந்த கூட அதுல வரவங்க தான். ஸோ ருத்விஜ் அதுதான் சர்ச் பண்ணேன், கிடைக்கல எதுவுமே. ஸோ இட் ஹாஸ் அங்கே வந்து யாகசாலையில வந்து செயல்படுறவங்க வந்து ருத்விஜ் ஊஷுஹு தத்வம் நதே வயம் அனன்ய ருத்ர சாபாத் கர்மாணி அவக்ரஹ தியோ பகவன் விதாமஹ தர்மோபலக்ஷணம் இதம் த்ரிவ்ருத அத்வராத்யக்யம் ஞாதம் யத் அர்த்தம் அதிதைவமதோ வியாபஸ்திதாக. ருத்விஜ புரோகிதர்கள், ஊசுகு கூறத் தொடங்கினார்கள். இப்ப அவங்க பகவானை புகழாரம் கூடுகிறார்கள், குளோரிபிகேஷன். அதாவது 26வது ஸ்லோகத்துல இருந்து 47வது ஸ்லோகம் வரைக்குமே ஒரு ஸ்லோகம் ஒவ்வொருத்தர் வந்து பகவானை சேவிச்சாங்க அப்படிங்கறத வந்து ரொம்ப யார் யாருன்றத ஒரு லிஸ்டே நான் சொல்றேன். ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் வந்து தக்ஷன், ரெண்டாவது வந்து ரித்விஜ அப்படின்னாக்கா புரோகிதர்கள், மூன்றாவது வந்து அங்கே குழுமி இருந்த அசம்பிளிஸ் பீப்புள் இல்லையா, சாதஷ்யர்கள் அப்படின்னா, அப்புறம் நாலாவது வந்து சிவபெருமான், அஞ்சாவது பிருகுமுனி, ஆறாவது வந்து பிரம்மர், ஏழாவது வந்து இந்திரன், எட்டாவது வந்து இந்த யக்னங்களை வளர்க்கக்கூடிய அந்த பிரஜாபதிகளுடைய மனைவிமார்கள். ஓகே, அடுத்து வந்து ரிஷி முனிகள், அந்த இடத்துல சித்தர்கள். அடுத்து அதுக்கப்புறம் பிரசூதி. பிரசூதி யாரு? பிரசூதி வந்து யாரு? பிரசூதி யாரு? சுயாம்பு மனுனுடைய மகள் இல்லையா, ஆகுதி மகள், தேவகூதியோட சகோதரி. தக்ஷனோட மனைவி. ஓகே, சோ மற்றும் வந்து பிரசூதி. அடுத்து லோகபாலாஸ், அடுத்து வந்து யோகேஸ்வராஸ், அடுத்து வந்து யோகங்களை எல்லாமே உபயோகம், அது 38 39 யோகேஸ்வரர்கள். வேதங்கள் ரூபம் கொண்ட வேதம் அது 40. அடுத்து 41வது வந்து அக்னி கடவுள். அடுத்து 42 வந்து தேவர்கள். அடுத்து வந்து 43 வந்து கந்தர்வர்கள். 44 வந்து வித்யாதரர்கள். 45லிருந்து 47 வந்து பிராமணர்கள். சோ இவங்க எல்லாருமே வந்து புகழாரங்கள் வந்து சூட்டுகிறார்கள். இதுதான் நம்ம ஒவ்வொரு ஸ்லோகமா இங்க நம்ம வாசிக்க போறோம். சோ இத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, சோ இந்த இடத்துல நாம என்ன வாசிக்கிறோம்ன்றது வந்து பார்த்துக்கணும். மேலும் தத்துவம் உண்மை, நான் இல்லை, தே உமது மேலாண்மை மிக்க, வயம் நாங்கள் எல்லாம், அனஞ்சன அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல. அனஞ்சன பகவானுக்கு இந்த நாமம் உண்டு. ஜட மாசுகளிலிருந்து, அவருக்கும் இந்த மாசுகளுக்கும் சம்பந்தமே கிடையாது இல்லையா. இந்த 3 விதமான குணாதிசயங்களோடு இயங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த பௌதிகம், அது எத்தனை விதமான மாசுக்களை கொண்டது? 6 விதமான மாசுக்களை கொண்டது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மக்ஷரம், இத்தகைய மாசுக்களை கொண்டதுதான் இந்த புவி. சோ அத்தகைய மாசுக்களுக்கும் பகவானுக்கும் சம்பந்தமே கிடையாது. ருத்ர சிவபெருமான் ஷபாத் அவரது சாபத்தினால், கர்மணி பலன் தரும் செயல்களில், அவக்கிரக மிகுந்த பற்றுடையராய், வேதங்கள் எல்லாமே தவறான முறையில வந்து உபயோகப்படுத்தப்படும். ஃபிளவரி வேர்ட்ஸ் ஆஃப் வேதாஸ். சோ இதை செய்தால் இது வரும், இது செய்தா இது வரும், அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்திற்காக நாம் அந்த செயலை செய்யக்கூடாது. ஆனா ஒரு பிரபஞ்சத்துல இத்தகைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும்பொழுது அந்த பொதுவான நோக்கத்திற்காக ஒரு நல்ல ஒரு இதை வந்து செயலை செய்யறது வந்து தவறு கிடையாது. ஆனா நம்முடைய சுயபுலன் திருப்திக்காக நாம வேதங்களை உபயோகப்படுத்தவே கூடாது. அது மிக மிக தவறான. கர்மணி பலந்தரும் செயல்களில், அவக்கிரக மிகுந்த பற்றுடையோராய், திய இது போன்ற புத்தியினால், பகவான் ஓ பகவானே, இதாம அறிதல், தர்ம சமயம், உபவக்ஷணம் சின்னமாக, இதம் இந்த, திருவிருத்த வேத ஞானத்தின் 3 துறைகள் இல்லையா. சோ ஞானத்தினுடைய 3 துறைகள் என்ன சொல்லுங்க? அதாவது திரிவித்த வேதங்கள்ல 3 துறைகள், அத்பர வேள்வி, ஆக்கியம் அதாவது யஜுர்வேதம், சாமவேதம், அந்த இந்த வேதம், இது ரிக்வேதம். இந்த 3மே தான் ஜென்ரலாவே வந்து வேதங்கள் என்று சொல்லும் பொழுது, அதர்வ வேதம் என்பது டிஃபரெண்ட் ஆக்சுவலி. ஓகே, அது உங்களுக்கும் சொல்லியிருக்கேன் நிறைய. இந்த அதர்வ வேதத்தை உபயோகப்படுத்தி இந்த பிளாக் மேஜிக் இதெல்லாம் கூட நிறைய பண்ணுவாங்க. அதர்வ வேதம் என்பது இட் இஸ் நாட் கன்ஸ்ட்ரக்டிவ்
வேதா கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபீல்டுக்கு யூஸ் பண்றது கிடையாது. ஆனா அதே கன்ஸ்ட்ரக்டிவா ஒரு நல்ல ஒரு திணைக்கு யூஸ் பில்லி பண்ணாலும் சூனியம் இந்த மாதிரி எல்லாம் பயன்படும். அத்ரவ வேள்வி ஆக்கியம் நாமத்தின் ஞாதம். அதனாலதான் நீங்க 3 திரைகுண்யா. சோ அந்த மூன்று வேதங்கள்னாலே நீங்க வந்து சாம, ரிக்கு மற்றும் யஜுர், இந்த 3 தான் நீங்க யஜுர் சாமம். நாதம் நாங்கள் அறிந்த அந்த அர்த்தம் விஷயத்திற்காக, அதிதெய்வம் தேவர்களை வணங்குவதற்காக, அதக இந்த விவஸ்தாக ஒரு ஏற்பாடு. புரோகிதர்கள் தங்கள் பிரார்த்தனைகளில் வந்து அவங்க சொன்னதை சொல்லணும். ஒரு பௌதிக மாசுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பகவானே, அதுதான் அனஞான அப்படிங்கிற அந்த பதத்துக்கு அதுதான் விளக்கம். ஓகே, சோ இந்த பௌதிக மாசுக்களிலிருந்து அப்பாற்பட்டவர் அவர். சிவபெருமானது வீரர்களின் சாபத்தினால் நாங்கள் பலன் தரும் செயல்களில் பற்றுடையவர்களோ நானும் இவ்விழிவுள்ள நிலையில் உம்மை பற்றி எதுவும் அறிந்திலம். அதற்கு மாறாக வேள்வி சடங்குகளை செய்ய வேண்டும் என்ற வேண்டுதலினால் நாங்கள் இப்பொழுது வேத அறிவின் 3 நெறிமுறைகளுடைய ஒன்றி போயிருக்கின்றோம். நீரே தேவர்களுக்குரிய அவர் பாகத்தினை விநியோகிக்கும் ஏற்பாட்டினை செய்திருக்கிறீர் என்று நாங்கள் அறிவோம். சோ இறைவனிடத்திலிருந்துதான் நமக்கு அந்த பலன்கள் கிடைக்கிறது. அவிர்வாகம் எல்லாம் அவருக்கு தான் போய் சேரும். அதை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு நன்மையை வணங்குவார். அதுதான் இந்த இடத்துல புரோகிதர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாங்க வந்து சிவபெருமானுடைய அவருடைய வீரர்களினுடைய சாபம் இல்லையா, சாபத்தினால வந்து இவங்களுக்கு சாபம் கொடுத்தாங்க இல்லையா, நந்தீஸ்வரர் தானே சாபம் கொடுத்தாரு. சோ இவங்க இனிமே வேதங்கள் எல்லாமே உள்ளத நோக்கப்படி அவங்க செய்ய மாட்டாங்க. எல்லா வேதங்களுடைய ஞானமும் அவங்களுக்கு கண்டிப்பாக மனசுல தங்காது இல்லையா. சோ அப்படிப்பட்ட ஒரு சாபத்தை அவர்கள் ஏற்றார்கள். இறுதியில அந்த சாபத்துல வந்து அவர்கள் பலன் கருதும் செயல்களுக்கான செயல்களை மட்டும்தான் அவங்க ஈடுபட முடியும். அது எப்பவுமே அவங்கள பந்தப்படுத்திகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலையில தான் அவங்க வேத சாஸ்திரங்களை இன்னைக்கு வரைக்கும் கூட நீங்க எந்த கோயிலுக்கு போனாலுமே நம்ம முதல்ல வீட்டுல ஒரு பெரிய ப்ராப்ளம்னா என்ன பண்றோம், நம்ம அதாவது போய் புரோகிதரை தான் பாக்குறோம் இல்லையா. கோயில் அர்ச்சகரை கிட்ட கேட்கிறோம், எனக்கு இப்படி இருக்கு சுவாமி, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலன்னும் போது அவரும் வந்து வேத சாஸ்திரங்கள்ல அந்த சங்கடத்திற்கு வந்து என்ன நிவர்த்தியோ அதை பார்த்து சொல்லுவார். அப்படின்னா நம்ம சங்கடங்களுடைய நிவர்த்திக்காக வேதங்களை உபயோகப்படுத்திட்டோம், அது மிக தவறான. எப்பயும் போல நம்முடைய செயல்களை நாம வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து அதை நாம் செய்து கொண்டே இருந்தால் அது தவறு கிடையாது. ஆனா ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷனுக்காக ஒன்றை நாம் உபயோகப்படுத்தணும் பாருங்க, அந்த பலனை எதிர்பார்த்து, அது வந்து மிக மிக தவறான ஒன்று. மேலும் அவர்கள் ஒன்றி போகிறோம், நீரே தேவர்களுக்குரிய அவர் பாகத்தினை விநியோகிக்கும். சோ இவர் ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்தந்த பாகம் இவங்களது அப்படிங்கிறத வந்து பகவான் தான் கொடுப்பார். சோ செய்திருக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம் என்றார். இதெல்லாம் எங்களுக்கும் தெரியும் அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. அவர்கிட்ட சமர்ப்பிக்கிறாங்க. அப்படின்னா இறைவனுடைய நிலையை வந்து அவர்கள் மிக உயர்வான ஸ்தானத்தை கொண்டு வந்து அந்த நிலையில அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். திரைகுண்யா விஷயா வேதா நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுனா நிசங்கோ ஆத்மவான்னு வருவாங்க. அந்த ஸ்லோகமே வந்து இல்லையா. ஒரு நிமிஷம். त्रैगुण्या விஷயா வேதா நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுனா நிசங்கோ, எனக்கு டக்குன்னு சொல்ல ஞாபகம் இல்ல, நிர்த்வந்தோ. திரைகுண்யா விஷயா வேதா நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுனா நிர்த்வந்தோ நித்திய சத்வதோஸ்து நிர்யோக சேம ஆத்மவான். தேர்ட்ல இன்னும் தப்பா சொன்னா. ஓகே, வேதாஸ் டீல் மெயின்லி வித் த சப்ஜெக்ட் ஆஃப் 3 modes ஆஃப், இதுதான் இந்த 3 குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு அததான் நம்ம மெயினா பண்றதே. இது யாருடைய சாபத்தினால, நந்தீஸ்வருடைய சாபத்தால பிராமணர்களுக்கு எல்லாமே தெரியாது இல்லையா. சோ பிகம் டிரான்செண்டன்ட் டு திஸ் மோட், இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக ஆவாயாக அப்படின்னு பகவான் வந்து அர்ஜுனருக்கு அறிவுறுத்துகிறார். அவ்வாறு ஒருத்தர் வந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில வந்து செயல்பட்டால் அவர்கள் வந்து இந்த இருமைகளில் இருந்து அவர்கள் வந்து they will be getting relieved, free from all the dualities. சோ அந்த இருமைகளால நமக்கு என்ன கிடைக்குது, நமக்கு மன சஞ்சலம் கிடைக்கிறது இல்லையா, அமைதியற்ற நிலை, கை கால் நடுக்கம்,
இதெல்லாம் ஏற்படும். ஒரு சூழ்நிலை எதிர்கொள்ளக்கூடிய அந்த திறனற்ற நிலை, இப்படி எல்லாமே வரும். ஸோ ஃப்ரீ ஃப்ரம் ஆங்ஸைட்டிஸ் இல்லையா, ஒன்றை அடைவதற்கான ஒரு மனசுல ஒரு ஒன்று அடைவோமோ இல்லையோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இல்லையா, அதுக்கப்புறம் பாதுகாப்பு பற்றது, இது எல்லாமே அன்பி செல் எஸ்டாப்ளிஷ்ட் இன் செல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா. திரைகுண்யா விஷயா, 3 மோடு, 3 மோட்ஸ், விஷயா வேதா இல்லையா, விஷயா சப்ஜெக்ட் மேட்டர் இல்லையா. அடுத்து வந்து நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுனா. சோ இந்த நிஸ்திரைகுண்யோ, இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக நீ ஆவாயாக அர்ஜுனா. நிர்த்வந்தோ இல்லையா, துவா என்றாலே 2 இல்லையா. நீர் மீன்ஸ் அந்த இருமைகளிலிருந்து வெளியில வர்றது. நிர்த்வந்தோ நித்திய சத்வா, எப்பொழுதுமே நித்திய சத்வஸ்தா, அதாவது எப்பொழுதுமே வந்து உத்தமமான அந்த தூய்மையான நிலையில வந்து நிலை பெற்று. நிர்யோக, அதாவது யோக என்றால் இணைப்பு இல்லையா. நிர்யோக வந்து அதாவது நம்ம பகவானுடைய அவருடைய பார்வையின் கீழே, கொடையின் கீழே, ஃப்ரீ ஃப்ரம் ஆல், இந்த பௌதீகத்தினுடைய சங்கடங்களிலிருந்து நாம விடுதலை அடைக்கக்கூடியது. ஷேம ஆத்மவான், ஷேம என்றால் நன்மை, ஆத்மவான் அப்படின்னா தன்னுணர்வு பாதையில நிலை பெறுதல் என்று பொருள். சோ இப்படி நம்ம அந்த ஒரு பாவத்தை கொண்டு நாம செயல்படணும், ரொம்ப முக்கியம் அது. ஓகே, அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம அடைய வேண்டும் என்று நினைக்கணும். ஸோ வேண்டும் அவருடன் மாணாக்கர்கள் வேதங்கள் கூறுகின்ற சடங்களில் மட்டுமே மிகுந்த பற்றுடையோராய் இருக்கின்றனர். ஆகையால் வேதம் பயிலும் இவர்கள் வேதத்தின் இறுதி லட்சியம் பகவான் கிருஷ்ணர் அல்லது விஷ்ணுவை உணர்வதே என்பது அறிந்தனர். உண்மையிலே இந்த 15th ஸ்லோகம் 15th சாப்டர்ல வர்றது கூட அதுதான் இல்லையா. சர்வஸ்ய சாகம் இது சந்நிவிஷ்டோ இல்லையா. சோ அனைத்து வேதங்களால் அறியப்பட வேண்டியவனும் நானே இல்லையா. வேதங்களை தொகுத்தவனும் நானே, என்னிடமிருந்தே உங்களுக்கு ஞாபக சக்தியும் மறதியும் வந்து தோன்றுகின்றது. சோ வேதங்களால் அறியப்பட வேண்டியவன் நான் அப்படின்றத வந்து பகவான் அங்கேயும் கிளியரா சொல்லியிருக்கார். அதை நாம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. பலன் கருதும் இந்த ஒரு யாகத்தை வல்லத்தான் நமக்கு நன்மை. எஸ், உண்மையிலே அது கிடைக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதற்காக மட்டுமே நாம் அந்த செயலை செய்யக்கூடாது. உண்மையிலே இறைவன் மீது பக்தி கொண்டு இல்லையா, நாம் எந்த ஒரு காரியத்தையுமே செய்யும் பொழுது பக்தி உணர்வோடு செய்யும் பொழுது நமக்கு இப்படிப்பட்ட சங்கடங்கள் வந்தாலும் அது பனி போல விலகிவிடும். ஆனால் இறைவன் மீது பக்தியற்று நம்முடைய சங்கடத்திற்கான தீர்வாக எண்ணிக்கொண்டு ஒரு வேதத்தை வந்து நாம் வந்து உபயோகப்படுத்தவே கூடாது. அது மிக மிக தவறானது. ஓகே, சோ உண்மையான வேதங்களுடைய நோக்கமே நமக்கு தெரியலன்னு அர்த்தம். வேதங்கள் அடிப்படை கவர்ச்சிகளை கடந்து வந்தவர்கள் உலகியல் மாசுபடாத பகவான் கிருஷ்ணரை ஒருவாறு உணர்ந்து கொள்கின்றனர். முழுமையா நம்மளால உணர முடியாது, ஓரளவுக்கு நம்மளால அவரை பற்றி புரிந்து கொள்ள முடியும். ஆகையால் பகவான் விஷ்ணு இங்கே அனஞ்சன, அதாவது பௌதீக மாசுக்களிலிருந்து விடுதலை பெற்றவர் என்று பொருள் என்று அழைக்கப்படுகிறார். பகவத்கீதையில மேலும் 2.42 அந்த பதத்துல வந்து நாம என்ன பாக்குறோம்னா, எம் இமாம் புஷ்பிதம் வாச்சம் பிரவத்யந்தே அவிபஷ்டிதஹ வேதவாத ரதா பார்த்தா, அதாவது ஃப்ளவரி வேர்ட்ஸ் இல்லையா, அதாவது வேதங்களுடைய, அதாவது இந்த ஒரு எண்ணத்தை வளர்த்தா நமக்கு இது நன்மை கிடைக்கும் இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு வேதங்களின் படிதான் நடக்கணும்னு சொல்றாங்கல்ல மத்தாஜி. வேதங்களில் உள்ளத வச்சு நம்ம நடக்கணும் வாழ்க்கையில. அப்ப சாஸ்திரங்கள் அதெல்லாம் அப்ப இப்படி சொன்னா எப்படி மத்தாஜி? அதாவது நீ பலனை எதிர்கொண்டு செய்யக்கூடாது, வேதங்களை நீ பின்பற்றணும். அவை அனைத்துமே இறைவனுக்காக ஆற்றுகின்றோம் என்ற பக்குவத்தை கொண்டு ஆற்ற வேண்டும். நம்முடைய சுயநலத்திற்காக ஆற்றக்கூடாது. சுயநலத்திற்காக எனக்கு இப்போ ஏதோ ஒரு உடம்பு உடனே அப்ப மட்டும் போய் கேட்க கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒவ்வொரு ஆர்கனுக்குமே வந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புக்குமே ஒரு பர்டிகுலர் ஸ்லோகங்கள் உண்டு, ஒரு பர்டிகுலர் வந்து ஹோமம் உண்டு. அதாவது கிட்னி இஷ்யூஸ் வருது இல்லையா, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து புத கிரகத்தை வந்து நீங்க அதாவது கிரீன் கலர் அப்படிங்க, அந்த கிரீன் கலர் உடைய போடுங்க இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. பாசிப்பருப்பை வந்து, அதாவது ஃபுல் பருப்பு இல்ல,
ஃபுல்லாவே வந்து நம்ம பயிறு, தானத்தை கொடுங்க, பயிறு. பச்சை பயிரை வந்து நம்ம தானமா கொடுங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஆனா உண்மையிலே அந்த நவகிரகத்திற்கு நாம நார்மலாவே நம்ம பூஜை செய்யலாமே. இந்த பலனை கொண்டு எதிர்பார்த்து நாம ஏன் செய்யணும்? நாம அப்ப நமக்கு தலைக்கு வந்து இட்டாகும் பொழுது மட்டும்தான் நம்ம போய் தடவிக்குவோம். அப்ப அது வந்து சுயநலத்தோட செய்யக்கூடிய ஒன்று தானே மாதாஜி? எஸ், அதே வேதம் தான். ஆனா வேதத்தை நம்ம எவ்வாறு பயன்படுத்துறோம்ன்றதுதான் ரொம்ப முக்கியம். சோ எவ்வாறு உபயோகப்படுத்துகிறோம், எந்த வழியில வந்து நம்ம வேதத்தை உபயோகப்படுத்துறோம்ன்றது முக்கியம். இப்ப சாதாரணமா நம்ம அன்றாடம் வந்து செய்யக்கூடிய பக்தி செயல்கள்ல வந்து நம்ம அன்றாடம் செஞ்சுட்டே போறோம்னா அது ஒண்ணும் தவறு கிடையாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம வந்து நம்முடைய பக்தி தொண்டை நம்ம எடுத்துட்டு போறோம்னா அது தவறே கிடையாது. ஆனா அதை விடுத்துட்டு இது வரைக்கும் சாமியே வந்து சரியா கும்பிட்டது கிடையாது. ஆனா இவ்வளவு கஷ்டங்கள்ல மத்தியில வந்து நமக்கு யாரோ ஒருத்தர் வந்து அறிவுறுத்துகிறார், நீ இதை செய், இந்த ஹோமம் செய்யனா, அதற்காக நம்ம ஆற்றுகின்றோம் என்றால் அது முழுமையாக என்னது? பலன் கருதும் செயல் இல்லையா? வேதவாத ரதா அப்படின்னாலே அதுதான். ஸோ அது சப்போஸ்டு ஃபாலோவர்ஸ் ஆஃப் தி வேதாஸ், சப்போஸ்டு ஃபாலோவர்ஸ் ஆஃப் வேதா. ஆனா உண்மையிலே வேதங்கள் எவ்வாறு வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்ன்றது தெரியாம நம்முடைய பலன் கருதும் செயல்களுக்காக நம்ம வேதங்களை உபயோகப்படுத்துறது. நானும் வேதத்தை வந்து பரிபாலிக்கிறேன் அப்படின்ட்டு. ஒரு புரோகிதர் இருக்காரு, அவருக்கு வேத ஞானம் தெரியும். சோ அவர் ஒரு வீட்டுக்கு அவர் எவ்வாறு 2 விதமான நிலைகள்ல சொல்லலாம். ஒன்று, அவர் வந்து இவங்களுடைய சங்கடத்துக்காக இந்த ஹோமத்தை நான் வளர்க்குறேன், அவ்வளவுதான், இததான் உனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்றேன் அப்படின்னு பண்றது வந்து அதுதான் வேத வாத்தரதம். ஆனா அதே வந்து நீ எப்பொழுதுமே இறைவனை வந்து பக்தி பண்ணு, ஓகே, இதை செய்தாலும் இந்த ஒரு காலகட்டத்துல நீ இதை செய்தாலும் இவை அனைத்துமே இறைவனுக்காக அர்ப்பணித்து விடு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட செய்யறது வந்து அது வந்து பற்றற்ற நிலையில் செய்யறதுன்னு அர்த்தம். ஓகே, இதற்காக இதை செய்கின்றோம் என்பது we are all actually bound இல்லையா? பந்தப்பட்டு விடுகின்றோம், அந்த பலன்களுக்கு நாம பந்தப்பட்டு விடுகின்றோம் இல்லையா? சோ அந்த பலன்களுக்காக நம்ம வேதங்களை சொல்றது மிக மிக தவறானது. எம் இமாம் புஷ்பிதம் வாச்சம் பிரவத்யந்தே அபி வபஸ்சிதஹ வேதவாதரதா பார்த்தா நான்யத் அஸ்திதி வாதினாக காமானத்த ஸ்வர்கபரா ஜன்ம கர்ம பலாப்ரதம் கிரியா விசேஷ பகுலாம் போகைஸ்வர்ய கதிம் பிரதி. ரொம்ப அழகான ஸ்லோகங்கள் இது. அதாவது இமாம் யாம் இமாம் ஆல் திஸ் புஷ்பிதம், புஷ்பம் என்றாலே அதாவது ஃப்ளவர்ஸ் இல்லையா? அதாவது அழகான டெக்கரேட்டிவா பேசுறது, வேதங்களை வந்து நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய விதம். சோ வாச்சம் வேர்ட்ஸ், பிரவத்யந்தி சே, அவிபஷ்சிதஹ மென் வித் பியூர் ஃபண்ட் ஆஃப் நாலேஜ் இல்லையா? சோ அதாவது உண்மையிலே நீ வந்து அன்றாடம் இறைவனுக்கு வந்து நீ வந்து பக்தி செலுத்தணும், அதுதான் உன்னுடைய கடமையே. நீ அதை செய்யாம என்னைக்கோ ஒரு நாள் உனக்கு வந்து உடம்பு முடியலன்றதுக்காக அன்னைக்கு போய் கோயில்ல வந்து எனக்கு நான் இதை செய்யறேன், எனக்கு உடம்ப காப்பாத்து அப்படின்னு வேண்டது வந்து மிக மிக தவறு இல்லையா? அதுதான் டு பி ஃபாலோவர்ஸ் ஆஃப் வேதாஸ் என்று சொல்றதுக்கான காரணம் அதுதான். உண்மையிலே அவங்க வேதங்களை வந்து கடைபிடிக்கிறது கிடையாது, அந்த சமயத்தில் தன்னுடைய சுயநலத்திற்காக அவர்கள் வந்து உபயோகப்படுத்துகிறார்கள். அதாவது ஃபாலோவர் ஆஃப் சப்போஸ் டு பி ஃபாலோவர்ஸ் ஆஃப் வேதாஸ் சொல்லப்படுறது காரணம் அதுதான். உண்மையில அவங்க வேதங்களை வந்து பரிபாலிக்கிறது கிடையாது. ஈஷோல வேதவாதரர்களை பத்தி நிறைய சொல்லுவோம். ஆமா, அன்யா எனிதிங் எல்ஸ் அஸ்தி தர் இஸ் இதி தஸ் வாதினா த அட்வொகேட்ஸ் காம ஆத்மனஹ, அதாவது டிசர்டன்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பலன் கருதும் செயல்கள், ஸ்வர்க பராக, அதனால என்ன ஆவாங்க, அவங்க சொர்க்கத்திற்கு செல்வார்கள். ஜன்ம பலாத் பிரதம், அப்படிப்பட்டவங்க அந்த பலனை எல்லாம் அனுபவிச்சுட்டு மீண்டும் இந்த புவி வாழ்க்கையில் அவர்கள் அவதரிப்பார்கள் இல்லையா? சோ ரிசல்டிங் இன் குட் பர்த், நல்ல ஒரு புண்ணியங்கள் செய்யும் பொழுது அதற்கான நல்ல பிறவி என்பது உண்டு. அண்ட் ஃப்ரூட்டிவ் ரியாக்ஷன்ஸ், பலன் கருதும் செயல்களை ஈடுபடுத்தினால் அந்த பலன்களையும் அவர்கள் அனுபவிக்க வேண்டியதாகிறது. பாம்பியஸ் செரிமனிஸ், அதாவது கிரியா விசேஷா பகுலான் வேரியஸ் போகா இன்சென்ஸ் என்ஜாய்மெண்ட் ஐஸ்வர்யா ஆப்புலன்ஸ் த தீம் ப்ரோக்ரஸ் பிரதி டுவார்ட்ஸ், அதாவது இதெல்லாமே நம்முடைய பௌதிக லாபத்திற்காக நாம செயல்படக்கூடிய விதம். ஸோ அதனால அந்த செயல்களை நாம கண்டிப்பா ஈடுபடவே கூடாது. ஆனா சாபத்தினால இவர்கள் அந்த செயல்கள் மட்டும்தான் அவங்களால செய்ய முடியும். இப்ப இருக்கக்கூடிய பிராமின்ஸ் கூட பண்றது இதுதான், பலன் கருதும் செயல்கள் தான்.
யாருமே பக்தி கொண்டு நீ இதை பண்ணுன்றத வந்து என்னதான் அவங்க கரடியா சொன்னாலும் நாமளும் கேட்க மாட்டோம். நெக்ஸ்ட் டைம் அவங்கள கூப்பிட கூட மாட்டோம். நமக்கு ஏதோ நன்மை இருந்தா மட்டும்தான் அதுக்கு நம்ம இன்வெஸ்ட்மே பண்ணணும். அப்படிப்பட்ட காலமாக மாறிவிட்டது. சோ மேலும் அதற்கு மாறாக வேள்வி சடங்குகளை சரி எங்க இருந்த இங்க கீழே வந்திருக்கியா, வேதத்தின் இறுதிய லட்சியம் பகவான் கிருஷ்ணர் அது விஷ்ணுவை உணர்வதே என்பது அறிந்திலர். வேதங்களின் அடிப்படை கவர்ச்சிகளை கடந்து வந்தவர்கள் உலகியல் மாசுபடாத பகவான் கிருஷ்ணரை ஒருவாறு அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல அவங்க புரிஞ்சுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஆகையால் பகவான் விஷ்ணு இங்கே அனஞ்சன, அதாவது பௌதீக மாசிலிருந்து விடுதலை பெற்றவர் என்று அழைக்கப்படுகிறார். பகவத்கீதையில வந்து இப்ப நம்ம படிச்சோம் இல்லையா, பக்குவமற்ற வேத அறிஞர்களே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதாவது கீழ்கண்டவாறு இஸ் ரிஜெக்டிங் ஆக்சுவலி யாமிமாம் புஷ்பிதம் வாசம் பிரவர்த்தந்தி அபிவஸ்திதஹ வேதவாத ரதா பார்த்தா மானியத்தே அஸ்திதி பாதிசாக. அதாவது சிறுமதியுடையோர், லெஸ் இன்டெலிஜென்ஸ் பீப்புள் இல்லையா, வேதங்களுடைய அந்த பலன் கருதும் செயல்கள்ல வந்து நம்பிக்கை கொண்டு பற்றுக்கொண்டு அதை விட சிறந்தது வேற ஒன்றும் இல்லை என்று என்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. 28 வாசிச்சோம்ல நம்ம? இல்ல மாதாஜி, வாசிக்கல, படிக்கல. படிச்சுட்டோம் மாதாஜி. இது படிச்சாச்சா? சதஸ்ய சதஸ்யா அப்படின்னா சதஸ்யான்னா அங்க குழுமி இருந்த ஆடியன்ஸ் அசம்பிள் பண்ணிருக்கவங்க, அவங்க பேசுறது. வேள்விச்சாலையில இப்ப நம்ம வந்து ஆடியன்ஸா எத்தனையோ தேவர்கள் எல்லாம் அங்க வந்து குழுமி இருக்காங்க இல்லையா. இப்ப நாம கூட வந்து கோயிலுக்கு போனோம் இல்லையா, அபிஷேகங்கள் எல்லாம் படந்துட்டு இருந்தாங்க. அங்க மேடையில வந்து அபிஷேகம் பண்ணக்கூடிய புரோகிதர்கள், கீழே வந்து நம்ம உட்கார்ந்து ஆடியன்ஸா நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். சோ அப்படிப்பட்டவர்கள்ல சில பேர் பாடினது இது, அவங்களுடைய பிரார்த்தனைகள் இது. சதஸ்ய ஊச்சுஹு உற்பத்தி அத்வனி அசரண ஒரு கிளேஷ துர்கேந்திர கோக்ரஹ வியாலான் விஷ்டே விஷய மிருக திருஷிஹி ஆத்மகேஹோருபாரஹ வந்தா ஸ்வப்ரே கலமிருக பயோ பயேலோ பயோ சோகதானி அக்ஞார் பாதௌ கஸ்தே சரணத ததாயாதி காமே பிருஷ்டுஷ்ட. அதாவது சதஸ்ய வேள்விச்சாலையில் இருந்தோர், ஊசுகு அங்கே கொடுத்துருக்கு, வேள்விச்சாலையில இருந்தவங்க. ஊசுகு அவங்க சொன்னாங்க, உற்பத்தி மீண்டும் மீண்டும், ஜனன மரணத்தில், அதாவது இந்த அதாவது நம்ம செய்யக்கூடிய கர்ம பலனால நம்ம மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறோம். அத்வனி பாதையில், அசரண தஞ்சம் புகுவதற்கு இடமின்றி, அதை வந்து கற்பனம் இல்லையா. ஊரு சிறந்த கிளேஷ துன்ப நிலை, துர்க்கே அச்ச கோட்டையினுள் அந்த இறுதி, உக்ர கொடிய வியாழ பாம்புகள், அன்பிஷ்டே மொய்க்கப்பட்டு, விஷய பௌதீக இன்பத்தில், மிருக திருஷி காணல் நீர், ஆத்ம உடல், கேக இல்லம், ஊரு கனத்த வார சுமை, துவர்த்த இளமை, ஸ்வப்ரே துளைகள், இன்ப துன்ப பள்ளங்கள், கல கொடிய மிருக விலங்குகள், பயே அச்சம் கொண்டு, சோக ராவே சோக புலம்பல் என்னும் காட்டுத்தீ, அஞ்ஞச அர்த்த துஷ்டர்களின் நலனுக்காக, பாத ஓகக உமது தாமரை திருவடியின் சரணம், தே உமக்கு சரணத சரணிப்பது, கதா அப்பொழுது யாதி மறையும், காம உபஸ்பிருஷ்ட பீடிக்கப்பட்டுள்ள அனைத்து ஆசைகளும். மொழிபெயர்ப்பு. சோ அங்க யாகசாலையில இருந்தவங்க இப்ப நம்மள மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சோ நம்ம எல்லாம் பாடுற மாதிரி இது அவ்வேலிச்சாலை. இப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், அங்க நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு, அதாவது அசம்பிளி பீப்புள், அவ்வளவுதான். அவ்வேள்விச்சா பார்வையாளர்கள் என்று பொருள். அவ்வேள்விச்சாலையில் கூடியிருந்த அனைவரும் பகவானிடம் கூறினார்கள், அச்சம் தரும் அரணுக்குள் காலம் என்னும் நாகம் தீண்டுவதற்கு காத்திருக்க, அதனுள் துன்ப வாழ்க்கை வாழும் அனைவருக்கும் நீரே இறுதி புகலிடமாக விளங்குகிறீர். எவ்வளவு அழகான வார்த்தைகள், கோர்வை இல்லையா. அச்சம் தரும் இந்த பிரபஞ்சத்துல நாம அச்சம் கொண்டுதான் பயம் இருக்கு. சோ அந்த பயம் எல்லாம் என்னது, ஸ்லீப்பிங் இல்லையா. அதாவது நமக்கு வந்து நம்ம வந்து என்ன 4 விதமான செயல்கள் என்ன செய்யறோம், அதாவது விலங்குகளுக்கும் நமக்கும் காமனா இருக்கிறது என்ன, உண்ணுகின்றோம், உறங்குகின்றோம் இல்லையா, நினைவிருத்தி செய்கின்றோம், இது எல்லாமே உண்டு. ஆனா நமக்கு பயம் என்பது கண்டிப்பாக உண்டு. மரணத்தை கண்டு நாம ரொம்பவுமே பயப்படுவோம்.
அச்சம் தரும் அரணுக்குள் காலம் என்னும் நாகம், காலம் என்னும் நாகம் ஒரு பர்டிகுலர் பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் பார்த்திருக்கோம் இல்லையா? கீழே பாத்தீங்கன்னாக்கா நாகங்கள் இருக்கும், மேல வந்து தேன் கூட்டுல இருந்து தேன் வந்து ஒரு டிராப்பா வந்து விழும். அந்த மரத்தினுடைய கிளைய புடிச்சிட்டு இந்த உயிர் வாழி தொங்கிட்டு இருப்பான் இல்லையா? அந்த மாதிரி நிலைதான் நம்ம எப்ப நாம கீழே விழுந்தாலும் அந்த நாகம் வந்து புடிச்சு கதறிடும் நமக்கு. ஆனாலும் அந்த தேன் ருசியை நம்ம ருசிப்போம் மாதாஜி. ஆமா, அது போன்றதுதான் நம்முடைய வாழ்க்கை இங்க இல்லையா? தட் இஸ் த லைஃப் ஆஃப் எ ஹியூமன். ஸோ எனி டைம் வில் பி கெட் இன் டு த ப்ராப்ளம் இல்லையா? எப்ப வேணாலும் நம்ம வந்து பெரிய அதாவது அந்த கிணற்றுல இருக்கக்கூடிய பாம்புகள்ல போய் நம்ம சிக்கி கொள்ளக்கூடியவங்க தான். ஆனாலும் மேல பாத்தீங்கன்னாக்கா கருப்பு பூனை வெள்ளை பூனை, அது எது பகல் இரவுக்கு வந்து சொல்லக்கூடிய இது. பகலும் இரவு கலந்ததுதான் நம்ம வாழ்க்கை. இந்த வாழ்க்கை என்னும் இந்த மரத்துல வந்து நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், தொங்கின்னு இருக்கோம். அதுக்கு மேல வந்து தேன் கூட்டுல இருந்து அந்த தேன் கூட வந்து நம்மள வந்து கடிக்கும். ஏன்னா தேன் கூட்டுக்கிட்டே இருக்கும். அதுதான் நம்ம அப்பப்ப நம்ம அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள் இல்லையா? தேனி வந்து நம்மள வந்து கொட்டின்னு ரொம்ப பக்கம் தேன் கூட்டுக்கிட்ட போனா நம்மள கொட்டுமா கொட்டாதா? அது போன்ற வாழ்க்கை தான் நம்ம இல்லையா? சோ ரொம்ப கிட்ட இருக்கும். ஆனாலும் அதுல இருந்து வந்து வரக்கூடிய அந்த சிறு சிறு டிராப் அப்பப்போ விழக்கூடிய அது சில சமயங்களை நாம அல்பமா வந்து அனுபவிக்கக்கூடிய சுகங்கள் இல்லையா? சோ இப்படிப்பட்ட நிலையில எப்ப வேணாலும் அந்த மர கிளை உடையும், நம்ம பாரத்தை தாங்காம அப்ப நாம அது கீழே விழுந்தா அந்த பாம்புகள் வந்து நம்மள கடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கும். சோ அது அந்த மாதிரி ஒரு கைய எடுப்போம் மாதாஜி, அப்பவும் விழுந்துருவோம். தேனி கொட்டும் போது கைய எடுத்தா ஒரு புறம் வந்து தேனி கடிச்சுட்டு தான் இருக்கும், ஒரு புறம் வந்து நாம சுவைச்சுட்டு தான் இருக்கும். அது போன்றதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. ஓகே, சோ அச்சந்தரும் அரணுக்குள் காலம் என்னும் நாகம் தீண்டுவதற்கு காத்திருக்க அதனுள் துன்ப வாழ்க்கை வாழும் அனைவருக்கும் இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்மளை ரட்சிக்க கூடியவர் யாரு? எல்லாம் வல்ல இறைவன், அவர் ஒருத்தர் தான். இவ்வுலகம் முழுவதும் இன்பம் துன்பம் என்னும் பள்ளங்கள் நிறைந்ததுதான் இல்லையா? வாழ்க்கையில எப்பவுமே நமக்கு சுகமே இருக்காது, சுகமே தான் இருக்கும்னு கிடையாது. எப்பவுமே ஆறாத ஒரு வேதனை வந்து மனசுல போயிட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு வேதனை நமக்கு இருக்கு இல்லையா? அந்தந்த காலகட்டங்கள்ல அதாவது நம்ம குழந்தை பருவத்துல வளரும் பொழுது நம்ம தாய் தந்தையருடைய சூழ்நிலை, நம்ம குடும்ப சூழ்நிலை இல்லையா? அது நல்லா இருந்தா அது பெருசா இருக்காது நமக்கு. ஆனா படிக்கிறதே கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கலாம். நம்முடைய உடல் அங்கீனமா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு உபாதை இருந்துட்டே இருக்கணும் ஒரு பருவத்திலுமே. அதுக்கப்புறம் திருமணமான பிறகு நம்ம போன வீட்டுல அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லையா? அடுத்து கணவன், அடுத்து வந்து மாமனார் மாமியாரோட நம்முடைய ரிலேஷன்ஷிப்பு, அடுத்து நாத்தனாரோட ரிலேஷன்ஷிப்பு, இப்படி எல்லாமே நம்ம ஓரகத்தியோட ரிலேஷன்ஷிப்பு. அதுக்கப்புறம் குழந்தைங்களுடைய பொறுப்பு, அவங்க அது எல்லாமே பர்ஃபெக்டா போகலன்னா ஒரு குழந்தை நல்லா படிக்கும், ஒரு குழந்தை நல்லா படிக்காது. இப்படி ஆரோக்கியம் எல்லாம் ஏதோ ஒண்ணு வந்து நம்ம மனசுல துன்பம் என்பது நம்ம மனசுல இருந்துட்டே இருக்கு. இருக்கா இல்லையா? எல்லாருக்குமே கண்டிப்பா ஒவ்வொரு எல்லா பொறுப்புமே முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் நம்ம உடம்பு நமக்கு ஒத்துழைக்காது. அந்த உபாதையை வேற நம்ம சகிச்சுக்கணும் இல்லையா? சோ இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலுமே நமக்குள்ள வந்து அச்சம் தரக்கூடிய அந்த ரணகலங்கள் வந்து அதாவது பள்ளங்களாக, துன்பம் என்னும் பள்ளங்கள் நிறையவே நம்ம வந்து கடந்து வந்துட்டே இருக்கும். மேலும் கொடிய விலங்குக்கெல்லாம் எப்பொழுதும் தாக்குவதற்காக தயாராக இருக்கின்றன. எப்ப வந்து ப்ராப்ளம் எனக்கூடிய அந்த விலங்கு நம்மள வந்து தாக்குனே தெரியாது. அது எந்த விதத்துல வரும், பணம் விதத்துல வருமா, நண்பர் என்ற இதுல வருமா, இல்ல உறவினர்களுடைய விதத்துல வருமா, இல்லை நம்ம பிள்ளைகளுடைய சம்பந்தங்கள் இருக்குமா, இல்ல ஸ்கூல்ல இருந்து வருமா, காலேஜ்ல இருந்து வருமா, இந்த ஸ்தலத்துல பூமியில இருந்து வருமா இல்லையா? எந்த விதத்துல இருந்து வரும்னு நம்ம இயற்கை சீற்றங்கள்ல இருந்து வருமா இல்லையா? இது எதுவுமே நமக்கு தெரியாது. ஆதி ஆத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே அது எல்லாமே உண்டு நமக்கு. அச்சத்தி தீ அருகில் எரிந்து கொண்டே இருந்தும் காலல் நீர் கவர்ச்சியில் அதாவது அங்க தூரத்துல இருந்து பார்க்கும்பொழுது அங்க வந்து நமக்கு நீர்த்தேக்கம் மாதிரி தெரியும். அதாவது சூரிய ஒளியினுடைய அந்த காணல் நீர், ஆனா உண்மையிலே அங்க நீரே இருக்காது இல்லையா? அப்படி அதை எண்ணிக்கொண்டே நம்முடைய முயற்சி செய்வோம். அடைய முடியாத ஒன்றுக்காக நம்முடைய முயற்சி அது உண்மை என்று எண்ணிக்கொண்டு இல்லையா? அப்படியே அந்த பாவம் நம்ம கிட்ட உண்டு.
அந்த கவர்ச்சியால் நாம் ஈர்க்கப்பட்டு நம்முடைய முயற்சிகள் இதெல்லாமே உண்டு. அடைக்கலம் இல்லை. இவ்வாறு மூட மனிதர்கள் பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் வாழ்ந்து கொண்டு அவர்கள் கடமையை நிறைவேற்றுவதற்கு அதிக துன்பம் உறுகின்றனர். இத்தனையுமே இருக்கும், இதுலயும் நம்ம கடமையை ஆற்றணும்னு நினைச்சுட்டு செஞ்சுட்டு இருப்போம் இல்லையா? பலன்களை எதிர்பார்த்து, புண்ணியத்தை எதிர்பார்த்து தானம் கொடுப்பவர்கள் இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் உமது திருவடி தாமரைகளை சரணடைவது எப்போது என்பதை நாங்கள் அறியோம். அதாவது என்பதை நாங்கள் அறியோம். அது நாங்கள், அது யாங்கள் இல்லை, தாங்கள் அறியோம். சோ அதாவது இத்தனையுமே தெரிஞ்சு நாம புண்ணியத்திற்காக ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னு நாம் நினைக்கிறது எவ்வளவு பெரிய தவறுன்னு தெரியுது இல்லையா? நம்முடைய சூழ்நிலை எப்படி இருக்கு? நம்ம பிளைண்டா இறைவன் பாதங்களை சரணாகதி அடைஞ்சு அவர் என்ன வழி கொடுக்குறாரு அந்த பாதையை ஏற்றுக்கொண்டு போனாலே போறோம் அப்படிங்கிற அந்த பக்குவத்துக்கு வரணும். இத்தனை இடையூறுகள் இல்லையா? அத்தனையுமே மீறி நம்ம பலன் கருதும் செயல்கள்ல ஈடுபடும். கிருஷ்ண உணர்வு இல்லாத மனிதர்கள் எத்தகைய நிலையற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பது இந்த ஸ்லோகம் ரொம்ப அற்புதமா விளக்குகிறது. இச்சூழ்நிலை கோளாறுகள் எல்லாம் கிருஷ்ண பக்தி இயக்கமான இது போன்ற குழப்பமும் துன்பமும் அடைந்த மனிதர்களின் விடுதலை நோக்கமாக கொண்டது. அதுக்கு சொல்யூஷன் தான் நம்ம இஸ்கான் இயக்கமே. ஆகையினால் அந்த பணி மனித உலகிற்கே சிறந்த நிவாரணம் அளிப்பதாகும். சொல்யூஷன் நம்ம வாழ்கின்ற வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து சங்கடங்களுக்கும் ஒரே நிவாரணம் எதுனாக்கா வெள்ள நிவாரணம் மாதிரி நம்ம இந்த நிவாரணம், அதாவது பக்தி இயக்கத்துல இருந்து செயல்படுவதுதான். அதன் தொண்டர்கள் உயிர்குலத்தின் உற்ற நண்பர்களாக விளங்கிய பகவான் சைத்தன்யனின் திருவடிகளை பின்பற்றும் மிகச் சிறந்த நலன் விளிம்பிகளாகும். சோ சைத்தன்ய மகாபாருடைய கருணை அந்த மாதிரி. இன்னைக்கு பிரேம மாதாஜி சொன்னப்போ இட்ஸ் லைக் தலையில அடிச்சு சம்பட்டியால சொன்ன மாதிரி தான் இருந்தது ஆக்சுவலி. ஏன்னா நாம கூட 2020-21 தான் இந்த இயக்கத்துக்கே வந்தோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம எப்படி இருந்தோம்? எவ்வளவு சூழ்நிலைகள் இல்லையா? மனசு உளைச்சல் எல்லாமே இருந்தது. ஆனா டக்குன்னு நம்ம இந்த பகவத்கீதையை வாசிச்சு இவ்வளவு நாட்கள் நம்ம தொடர்வதற்கு நம்ம இதுல இயக்கத்துல இருந்துட்டு இருக்கோம்னா அதற்கு மூல காரணம் சைத்தன்ய மகாபிரபுவனுடைய கருணை. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, हरे कृष्णा। वंशकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। थैंक यू हरे कृष्ण।